ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஏஸ்டெக் மும்பை சீரீஸில் நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங் ஸ்டால் என்னென்னு பார்த்தீங்கன்னா Magnific டிசைனர் ஃபேன்ஸோட ஸ்டால். ஃபேன்ஸுன்னு வரும்போது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நம்ம இன்டீரியர் டிசைனில் வந்து ஃபால் சீலிங்க்கும் அதோட லைட்டிங் சிஸ்டம்ஸ்க்கும் வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். பட் ஃபேன்ஸுன்னு வரும்போது அது ஒரு ஃபங்க்ஷனல் அப்ளையன்ஸாக மட்டுமே யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை விட்டுடுறோம். ஸோ ஃபேன்ஸு வந்து நம்ம நிறைய டைப்ஸ் ஆஃப் டிசைனர் ஃபேன்ஸ் அவைலபிளாக இருக்குன்றது தான் இந்த ஸ்டாலில் அவங்க டிஸ்ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஐடியாஸ் எல்லாம் வச்சு கூட நம்ம வந்து ஃபால் சீலிங் பண்ணும் போதோ இல்லை வெறும்னே நீங்கள் வந்து ஒரு ரூமை டெக்கரேட் பண்ணுறதுக்காக ஒரு ஷோ பீஸ் எலிமெண்ட்டாக கூட நீங்கள் இந்த ஃபேனை யூஸ் பண்ண முடியும். அண்ட் ஒரு நல்ல ஃபேன் காம்ப்ளிமெண்டிங் த இன்டீரியர் டிசைனாக நீங்கள் செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணுறீங்கன்னா அது வந்து ஒரு க்ரௌன் ஜுவல் ஆஃப் த ஓவரால் டிசைனாகவே இருக்கிறதுக்கு அதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. அண்ட் தென் இப்போது Magnific டிசைனர் ஃபேன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்க நிறைய ஃபேன்ஸ் டிஸ்ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருக்க டைப்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா லைக் விண்டேஜ் ஃபேன்ஸ் இருக்குது, அல்ட்ரா மாடர்ன் ஃபேன்ஸ் வச்சுருக்காங்க, கான்டெம்ப்ரரி டிசைன் ஃபேன்ஸ் இருக்குது, அண்ட் தென் கிட்ஸுக்குன்னு சொல்லிட்டு நிறையா ஆப்ஷன்ஸ் ஃபேன் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அண்ட் என்னோடய ஃபேவரட் என்னென்னு பார்த்தீங்கன்னா லைக் கிறிஸ்டல் ஃபேன் கலெக்ஷன்ஸ். ஏன்னா கிறிஸ்டல் ஃபேன் கலெக்ஷன்ஸ் அலாங் வித் லைட்டிங் சிஸ்டம்ஸோடு இருக்கும் போது இப்போ நம்ம நிறைய டைம் வந்து டைனிங் ஏரியாவில் வந்து ஃபேன் போகலாமா இல்லை வந்து நல்ல ஒரு லைட்டிங் சிஸ்டம் போகலாமான்ற டைலமாலே இருப்போம். ஸோ அந்த மாதிரி லொக்கேஷனுக்கெலாம் நீங்கள் வந்து இதை வந்து 2-in-1 பர்பஸாக வந்து ஒரு நல்ல டிசைனர் லைட்டிங் அலாங் வித் ஒரு சூப்பர் ஃபேன் சிஸ்டமோடு இருக்க மாதிரியான நிறைய ஃபேன்ஸ் எல்லாம் இவங்கக்கிட்ட இருக்குது. அண்ட் அகெயின் லைக் டவர் ஃபேன்ஸ் இருக்குது, லைக் பிளேட்லெஸ் ஃபேன்ஸ் எல்லாம் கூட வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இவங்களோட வெப்சைட் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் அண்ட் எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஆல்சோ ஷேர் இட் டு யுவர் ஃப்ரெண்ட்ஸ் ஆஸ் வெல். தேங்க்யூ ஸோ மச் guys.